பாவலர் எரிசின கொற்றவன் அவர்களின் கவிதை வடிவில் காமத்துப்பால். மங்கையவள் மெல்லியவள் மதுரை நகர் மல்லியவள், கண்களினால் உயிர் பறிக்கும் கட்டழகி கள்ளியவள். சித்திரத்து பதுமையவள் சிந்தனைக்கு புதுமையவள், சித்தமெல்லாம் நிறைந்திருக்கும் சேயிழை என் உரிமையவள். கருங்கூந்தல் பின்னியவள் காதல் மொழி சொல்லியவள், இதழில் முத்தம் கேட்டதற்கு இல்லை என்று துள்ளியவள். ரம்பைக்கும் ஊர்வசிக்கும் மேனகைக்கும் தங்கையவள், நந்தவன பூக்களையும் நாண வைக்கும் நங்கையவள். வெண்ணிலவை முகமாக்கி விண்மீன்கள் கண்ணாக்கி மேகத்தை நெய்தெடுத்து மேலாடை ஆக்கியவள். சுட்டு விழி பார்வையிலே சூரியனை தாக்கியவள், இளமுறுவல் பூத்து எந்தன் இன்னல்களை நீக்கியவள். மேனி கொண்ட ஒளியினிலே இரவை பகல் ஆக்கியவள், அமரர்களும் அருந்திடாத அமிர்தத்தின் பாக்கியவள். குவிந்திருக்கும் மலர்களெல்லாம் குமரி போல அழகு இல்லை, அடிமையாக்கும் அவள் விழிகள் என் மனதை விட்டு விலகவில்லை. கலை சுமக்கும் முழுமதியும் களங்கமின்றி இருப்பதில்லை, கன்னியவள் முகமதியில் களங்கமென்று எதுவுமில்லை. கலை சுமக்கும் முழுமதியும் களங்கமின்றி இருப்பதில்லை, கன்னியவள் முகமதியில் களங்கமென்று எதுவுமில்லை. திருக்குறள். பால் காமத்துப்பால். இயல் களவியல். அதிகாரம் 112. நலம் புனைந்துரைத்தல். குறள் எண் 1117. அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மறுவுண்டோ மாதர் முகத்து. பொருள்: தேய்வதும் வளர்வதும் ஒளி பொழிவதுமான இயல்பு கொண்ட நிலவினிலும் களங்கம் உண்டு, ஆனால் என் காதலியின் முகத்தில் சிறிய களங்கம் கூட இல்லை.